என்ன பண்ற? ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. பைத்தியமா நீ? கர்ச்சீஃப் எதை வச்சு துணுவ மாட்டியா? ஐயோ, பைத்தியம் தானே பிடிச்சி போயிருக்க. சரி என்ன சரி, இந்த உனக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி. டென்ஷன் பண்ணாத. இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது என் மேல எல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா மூக்கு சொல்லி போட்டேன் என் மேல. கூட எனக்கு ஒரே போராட்டமா இருக்கு. சாரி ஜி.